எப்பயும் போல நம்மளும் பீமாக்தி தொம்ப மேலதான் இறங்கி நம்ம கிட்ட ஒரு தம்பி வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாப்ல. இவனை எப்படா முடிக்கலான்னு பாத்துக்கிட்டே இருந்தோம். நமஸ்காரம் குருஜி, எப்படி இருக்கீங்க? எத்தனை வாட்டி ட்ரை பண்ணா தலையில ஒரு வாட்டி கூட அடிக்க முடியல. சரி இந்த வாட்டி திருப்பி எமௌண்ட் போட்டான். வணக்கம் வச்சாலே எனக்கு சுத்தமா பிடிக்கல. அடிச்சுட்டு எமௌண்ட் போட ஆரம்பிச்சாச்சு. சரி இந்த தம்பி எப்படி முடிக்கலாம் நம்மளும் பாத்துட்டு இருந்தோம். தம்பி ரொம்ப நல்ல பையனா இருந்தான். இவன் அடிக்க சுத்தமா எனக்கு மனசே வரல. அண்ணா எனக்கு எப்படி ஒன்று போய் வாங்கி கொடுங்க, நான் உங்க கூடயே வரேன். தம்பி நீ கூடலாம் வர வேணாம், ஃபர்ஸ்ட் நீ கீழே வா. அண்ணா பரவாயில்ல சொல்லிட்டு இருங்கண்ணே, எல்லாம் எனக்கு நீ குச்சதே தெரிஞ்சிருக்காதுண்ணே. இப்பதாங்க ஒரு சம்பவம் நடக்கும். நம்மளும் நல்லா லூட் எடுத்துட்டு இங்க பார்த்தா ஒருத்தன் ஓடிட்டு இருந்தான். நம்மளும் ட்ராக் பண்ணுவா சுத்தமா அடிச்சா. திடீர்னு நம்ம தம்பி நடுவுல தலையை விட்டான். நான் என்னங்க பண்ணுவேன், இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்றதுக்கு போது அடிச்சிட்டேன். இங்க பாருங்க ஸ்லோ மோஷன்ல காட்டுறேன். ஏய் உன்னை நம்பி தானே முன்னாடி வந்துடுச்சு, ஏன் இப்படி என்ன கொன்ன? நீங்களே சொல்லுங்க, இப்படி சுட்டுட்டு இருக்கும்போது இவனை வந்து தலையை விட்டா என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அண்ணா ஜோக்கர் அண்ணா எலிமினேட் ஆகுங்கண்ணா, நம்ம அடுத்த மேட்ச்ல பாத்துக்கலாம். நம்மளும் வெஸ்ட் எல்லாம் கழட்டி போட்டு சரி சாகலான்னு பார்த்தா வெஸ்ட்டை கழட்டி போடும் போதே நம்மள ஒருத்தன் கொண்டான்.